வணக்கம். இப்போ நம்ம Realme GT70 அன்பாக்ஸ் பண்ண போறோம். $120 சூப்பர் ஹூப் சார்ஜர் வித் கேபிளோட வருது. கேபிளுமே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த மொபைலோட கீ ஸ்பெக்ஸ் பற்றி பார்க்கலாம். Realme GT70ல இண்டஸ்ட்ரி ஃபர்ஸ்ட் iSense கிராஃபைன் டிசைன் கொடுத்துருக்காங்க. GT அப்படின்லாம் வந்து பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் தான். ஸோ இந்த ஃபோனில் டெம்பரேச்சர் ரிடக்ஷன் டெக்னாலஜி கொடுத்துருக்கனால ஹை பர்ஃபார்மன்ஸ் கேம் விளையாடும் போதும் சரி, அதே மாதிரி மல்டி டாஸ்க் பண்ணும்போதும் சரி, இந்த ஃபோனில் பெருசாக ஹீட்டிங் இஷ்யூவே கிடையாது. ஸோ இந்த ஃபோனில் 7000 mAh லாங் லாஸ்டிங் பேட்டரி கொடுத்துருக்காங்க. கூடவே 120 சூப்பர் ஹூப் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னா வந்து 15 மினிட்ஸில் உங்களால் 50% இந்த ஃபோனை சார்ஜ் பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் பைபாஸ் சார்ஜிங் டெக்னாலஜி கொடுத்துருக்கனால இந்த ஃபோனை நீங்கள் சார்ஜ் போடும்போது கூட ஹீட்டிங் இஷ்யூவே இருக்காது. ஹார்ட்கோர் கேமிங், ப்ரௌசிங் ஆர் மல்டி டாஸ்கிங் இது எல்லாத்தையுமே ஈஸியாக ஹேண்டில் பண்ண ஃப்ளாக்ஷிப் CPU Dimensity 8400 சிப்செட் இந்த ஃபோனில் கொடுத்துருக்காங்க. ஸ்டன்னிங்கான ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுக்கிறதுக்காக இந்த ஃபோனில் A8 ட்ரிபிள் கேமரா கொடுத்துருக்காங்க. 50 மெகா பிக்சல் கேமராவும் அதே மாதிரி 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிளுக்காக கொடுத்துருக்காங்க. இதில் பிரைமரி கேமரா பார்த்தோன்னா வந்து Sony IMX906 சென்சாரோட கொடுத்துருக்காங்க. வீடியோ ரெக்கார்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களால் ஸ்லோ மோஷன்லையும் சரி, அதே மாதிரி அண்டர் வாட்டர் மோட்லையும் சரி, உங்களால் 4K வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியும். ஸோ இந்த ஃபோன் பார்த்தோன்னா வந்து ட்ராவலர்ஸ், வீலாகர்ஸ், யூடியூபர்ஸ், அதே மாதிரி கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப சூட்டபிளான ஃபோனாக இருக்கும். 6.8 inch வைப்ரண்ட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. கூடவே 6000 nits பீக் பிரைட்னஸ்மே இருக்கு. வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் சிக்னல் கேச்சர் சிப்பு, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் AI கேமிங் கோச், அது மட்டும் இல்லை வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் கன்வீனியன்ட் AI பிளானர், இந்த மாதிரி நிறைய AI ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ ப்ரீமியம் ஃபீச்சர்ஸோட வர இந்த Realme GT7 சீரிஸை நீங்கள் பூர்விகாவில் ப்ரீ புக் பண்ணி நிறைய எக்ஸைட்டிங் ஆஃபர்ஸை அவைல் பண்ணிருக்கீங்க.